குழந்தைங்களுக்கு வந்து சளி வந்து பிடிச்சிருக்கும். அப்போ வந்து அந்த சளி போகிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் துளசி எடுத்திருக்கேன். இது வந்து துளசி ஒரு 4-5 துளசி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா இது வந்து முருங்கைக்கீரை கொழுந்து எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறமா வேப்ப இலை கொழுந்து தான் எடுக்கணும். வேப்ப இலை கொழுந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஓமவல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சளவு சீரகம், அதுக்கப்புறமா ஒரு மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து தண்ணியில் சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு அதை தட்டி போடணும். மற்ற எல்லாமே அப்படியே டேரெக்டாக போட்டுட்டு இல்லைனா ஒரு கையில் ஒரு கசக்கி அதுக்கப்புறமா அதை அப்படியே டேரெக்டாக போட்டுடலாம். இது வந்து வெத்தலை எனக்கு கிடைக்கல, அதனால் வெத்தலை கூட இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா அது நல்லா கொதியணும். கொதி வந்ததுக்கப்புறமா அந்த 1/2 டம்ளர் தண்ணி வந்து 1/4 டம்ளர் தண்ணி வர அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஒரு மார்னிங், அப்புறம் மதியம், அதுக்கப்புறமா நைட்டு, அந்த மாதிரி ஒரு 3 வேளையும் இந்த மாதிரி நம்ம ரெகுலராக கொடுக்கணும். ஒரு 3 to 5 டேஸ் கிட்ட கொடுத்தா போதும். சளி வந்து எல்லாமே மோஷன் வழியாக வெளியே வந்துடும். அதே 7th மந்த்லேருந்து இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வேப்ப இலை இருக்குது. வேப்ப இலை சேர்க்குறனால வயிற்றில் எதுவும் பூச்சி இருந்தால் அதுவும் வந்து கண்டிப்பாக மோஷன் வழியாக வெளியே வந்துடும். ஆனால் வேப்ப இலை கொழுந்து தான் நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொழுந்து தான் இதுவும் சேர்க்கணும், கீரையும். அப்போ தான் ரொம்ப கசப்பு இல்லாமல் இருக்கும், ஈஸியாக குடிப்பாங்க. இல்லைனா ஓவர் கசப்புனால குடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து கொழுந்தாக பறித்து சேர்த்துக்கோங்க அதில்.